ஏதோ ஃப்ரிட்ஜில் இருக்கா சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்ப தான் தெரிஞ்சது இந்த சுரக்காய் வந்து ஒரு வாரமாகவே ஃப்ரிட்ஜில் இருந்தது 2 சுரக்காய். சரி இது ஏன் வேஸ்ட் பண்ணுவானே நம்மளும் சமைக்கிறது இல்லை அப்படின்ட்டு திடீர்னு ஒரு யோசனை வந்தது. சரி இந்த தோல் சீவுறதை வச்சு ஒரு நல்ல தோல் நல்லா சுத்தமாக சீவிக்கிட்டு ஒரு கத்தி மூலமாக வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி அது ஒரு மரத்தில் எடுத்துக்கிட்டேன். சரி இது என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த மரத்தில் இருக்கிறத வந்து ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு நம்ம வந்து கார்டன் கொண்டு போயிடலாம். அங்கே தான் தோட்டத்தில் வந்து கோழிகள் நிறையா இருக்குல்ல, இந்த சுரக்காய் தூக்கிறத விட இந்த கட் பண்ண சுரக்காயை வந்து கோழிக்கு போட்டோன்னு வச்சுங்க, அடிக்கிற வெயிலுக்கு வந்து கோழிங்க நல்லா சாப்பிடும். அப்படி தான் இன்றைக்கி வந்து வீட்டில் இருந்த சுரக்காயை தேவைக்கு மீறி அதிகமாக இருந்த சுரக்காயை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அப்படியே தோட்டத்துக்கு கொண்டு போய் கோழிக்கு போட்டேன். இந்த அடிக்கிற வெயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சுரக்காய் குளிர்ச்சியாக நல்லா சாப்பிடும். நீங்களும் இதே மாதிரி எல்லாம் கோழி வளர்த்துனீங்கன்னா மிச்சம் மீதி காய்கறிகளாக இருந்ததுன்னா இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி கோழிகள் கொடுங்க. கோழி நல்லா ஆரோக்கியமாக வளரும்.